இன்றைக்கான மினி விலாக் பார்க்கலாமா? வடகறி தான். ரொம்ப சிம்பிளாக ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக. எப்போதுமே வந்து சட்னி சாம்பார் இந்த மாதிரி செய்கிறதுக்கு கட்டாயம் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு கப்பு கடலப்பருப்பை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு 2 காஞ்ச மிளகாயை 4ஆக உடச்சி கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவு கொரகொரப்பாக அரைக்க முடியுமோ அந்தளவு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதை இட்லி சட்டிலையும் வேக வைக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி தோசை கல்லையும் சுட்டு எடுக்கலாம், இல்லைன்னா ஆயில் நிறையா ஊற்றிட்டு நம்ம வந்து வடை மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தோசைக்கல்லில் ரொம்ப மொறுமொறுன்னு வேகணும்னு அவசியம் இல்லை. அந்த லைட்டாக திருப்பி போட்டு மேலே லைட்டாக மொறுமொறுன்னு வர அளவுக்கு வெந்தால் மட்டும் போதும். இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அன்னாச்சி பூ, பிரியாணி இலை, கொஞ்சம் கல்பாசு, கட்டாயம் சோம்பு சேர்க்க வேண்டாம், இது மட்டும் சேர்த்துட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க 2 பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூட 2 வந்து பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் அதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 1.5 ஸ்பூன் வந்து தனியா பவுடர் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சுருக்க அந்த கடலப்பருப்பை எடுத்து அப்படியே இதில் சேர்த்துட்டு நல்லா உடச்சி சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா தண்ணி சேர்த்ததுக்கப்புறமும் அது தானாகவே உதிரியாக வந்துடும். நல்லா சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி வந்து நமக்கு எந்த அளவு பதம் தேவையோ அந்த அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா கொத்தி விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான வடகடி ரெடி. கட்டாயம் இட்லி கூட விட பூரி கூட கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத கட்டாயம் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியே இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.